ஜெமிஜான் ரெசிபி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம நல்லா கொஞ்சம், அதுக்கு பதம்னு எதுவும் கிடையாது, நல்லா கொஞ்சம் திக்காகிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு பாசிப்பருப்பு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா உதுத்து விட போகிறோம். ரொம்ப கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம உதுத்து விட்டோம்னா ஈஸியாக உதுத்து விட்டுடலாம். அது ரொம்ப சூடாக இருக்கனால எங்களால் உதுத்து விட முடியல.
பண்ணி வச்சுருக்கோம்ல அது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அவ்வளோதான், நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி தான், சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். நைட்டுக்கு ரொம்ப ஹெவியான ஃபுட்டு சாப்பிடாம மைல்டாக சாப்பிட்டோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.